Hi guys, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டெக் அப்டேட்ஸ். இன்னைக்கு 451வது வீடியோ. இன்னைக்கு வீடியோல எப்பவும் மாதிரி நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. குறிப்பா பப்ஜில ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி மைக்ரோமேக்ஸ்ல இருந்து ஒரு ட்ரூ வயர்லெஸ் இயர்பட்ஸ் வர போகுது. அது போக xiaomiல இருந்து புதுசா இந்த சுத்தி இருக்கிற சவுண்ட் மூலமாவே மொபைலுக்கு சார்ஜ் ஏத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டெக்னாலஜில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. போல நிறையவே அப்டேட்ஸ் இருக்கு. என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு வாரத்தோட கடைசி நாள். சோ அதனால இன்னைக்கு உங்களோட क्वेश्चन கமெண்ட் பண்ணலாம். #EOD அப்படின்னு போட்டுட்டு உங்களோட क्वेश्चन கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு வீடியோல இந்த கமெண்ட் எல்லாத்தையும் பார்த்து இதுல இருக்கிற பெஸ்டான கமெண்ட்ஸ் செலக்ட் பண்ணி அதுக்கான பதிலை நான் கொடுப்பேன். சோ கமெண்ட் பண்ணுங்க. #EOD அப்படின்றத யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. EOD நான் தெரியாதவங்களுக்காக மட்டும் பழைய வீடியோஸ் லிங்க் ஐ பட்டன்ல கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்க. இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட் மைக்ரோமேக்ஸ்ல இருந்து. இப்போ மைக்ரோமேக்ஸ்ல இருந்து அவங்களோட இயர்பட்ஸ் இந்தியால BIS சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கு. சோ BIS அப்படின்றது இந்தியாவோட சர்டிஃபிகேஷன். அதனால இந்தியால அவங்களோட இயர்பட்ஸ் லான்ச் ஆக போகுது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. இங்க இதனோட 3 மாடல் நம்பர் சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இங்க 3 மாடல் கொண்டு வர போறாங்களா அல்லது ஒரு மாடல் தான் கொண்டு வர போறாங்களா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் இந்தியால சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்காங்க. கூடி சீக்கிரமா இந்தியால மைக்ரோமேக்ஸோட இயர்பட்ஸும் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த அப்டேட் சாம்சங்ல இருந்து ஒரு சில மொபைல்ஸ் ப்ளூடூத் SIG சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கு. குறிப்பா சாம்சங்கோட F சீரிஸ். ஆமா, சாம்சங்கோட F42 5G இன்னைக்கு ப்ளூடூத் SIG சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கு. இது வந்து ஒரு ரீபிராண்டட் மொபைலா இருக்க போகுது. சாம்சங்கோட A22 5G அப்படின்ற மொபைல் ஒரு சில கண்ட்ரீஸ்ல லான்ச் ஆயிருந்தது. ஸோ இந்த மொபைல் இந்தியாவில் சாம்சங் F42 5G அப்படின்ற நேம்ல ரீபிராண்ட் ஆக போகுது. இந்த மொபைலோட ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மீடியாடெக்கோட டைமென்சிட்டி 700 அப்படின்ற ப்ராசரோட 6.6 இன்ச்சஸ்க்கான AMOLED டிஸ்பிளேயோட 48 MPக்கான கேமரா செட்டப்போட வந்த மொபைல். ஸோ இந்த மொபைல் இந்தியாவில் ரீபிராண்ட் ஆகி சாம்சங் F42 அப்படின்ற நேம்ல வரப்போகுது. அடுத்த அப்டேட் ஒன்பிளஸ்ல இருந்து ஒன்பிளஸோட CEO இன்னைக்கு ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நத்திங் அப்படின்னு போட்டுட்டு இந்த மாசத்தோட ஜூனுக்குள்ள ஒரு ஹெட்ஃபோன் லான்ச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அது கேன்சல் ஆயிருக்கு. அதாவது அதனோட ஒர்க் இன்னுமே முடியல. அதனால இதனோட லான்ச் தள்ளி போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஹெட்ஃபோன் இந்த மாசம் லான்ச் ஆகிறதுக்கு பதிலாக அடுத்த மாசம் லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட் விவோல இருந்து. இங்க ஏற்கனவே xiaomi டேப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரியல்மி அவங்களோட டேபை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரியல்மி விவோ ஓப்போலாம் ஒரே கம்பெனி. அதனால விவோவும் அவங்களோட பேட்டன்ட் வாங்கியிருக்காங்க. அவங்க டேபுக்கான பேட்டன்ட்டை இப்போ யூரோப்ல வாங்கியிருக்காங்க. பேட்டன்ட் ரொம்பவே சிம்பிளா ரொம்பவே நீட்டா இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிசைன்ல விவோல இருந்தும் டேப்லெட் கொண்டு வர போறாங்க. நிறைய பேர் டேப் அப்படின்னு கேட்டுருந்தீங்க. அடுத்தடுத்து எல்லா கம்பெனிஸ்ல இருந்தும் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க ரியல்மி வந்தாச்சு, விவோ வந்தாச்சு, அடுத்து ஓப்போவும் வருவாங்க. அதை தொடர்ந்து MI வருவாங்க, ரெட்மி வருவாங்க. ஸோ நிறைய டேப்ஸ் லான்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. அடுத்த அப்டேட் xiaomiல இருந்து புதுசா ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சுத்தி இருக்கிற சவுண்ட் மூலமா சார்ஜ் பண்ற மாதிரியான டெக்னாலஜி. இதுக்கான பேட்டன்ட் இப்ப பார்க்க முடியுது. இங்க சுத்தி இருக்கிற சவுண்ட்ஸ்ல இருந்து எனர்ஜியை ஜெனரேட் பண்ண முடியும். அதை யூஸ் பண்ணி மொபைலுக்கு சார்ஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டெக்னாலஜியும் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பேட்டன்ட் மட்டும் வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு சில வருஷங்கள இந்த மாதிரி டெக்னாலஜியும் நம்ம மொபைலில் எதிர்பார்க்கலாம். சவுண்ட் மூலமா இந்த மொபைல் சார்ஜ் ஏறிச்சு அப்படின்ற பட்சத்தில் மொபைலுக்கு அடுத்து சார்ஜ் பண்ண வேண்டியதே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எந்த அளவு ஃபாஸ்டா சார்ஜ் பண்ணுது, உண்மையா சார்ஜ் ஆகுதா இல்லையா அப்படின்ற எல்லா விஷயங்களும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜில xiaomi ஒர்க் பண்ண போறாங்க. கூடிய சீக்கிரமா இது ஒரு டெமோவாவது நம்ம பார்ப்போம். அடுத்து பேட்டில் கிரவுண்ட் மொபைல் இந்தியா இப்ப 5 மில்லியன் டவுன்லோட்ஸை தாண்டி இருக்கு அப்படின்ற மாதிரி பப்ஜி தரப்புல இருந்து அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. நீங்க இன்னும் டவுன்லோட் பண்ணல அப்படின்னா நேத்துக்கான டெக் அப்டேட்ஸ்ல லிங்க் கொடுத்திருந்தேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்க. அதை கிளிக் பண்ணி நீங்க பீட்டா டெஸ்டரா ஜாயின் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி 5 மில்லியன் யூசர்ஸ் மேல ஜாயின் பண்ணிருக்கிறதுனால பப்ஜில இருந்தே இப்போ ஒரு கிஃப்ட்டை கொடுத்திருக்காங்க. கிளாசிக் கிரியேட் கூப்பன் அப்படின்ற மாதிரியான ஒரு கிஃப்ட்டை கொடுத்திருக்காங்க. இது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ஈவென்ட் செக்ஷன் கீழே இருக்கும். இங்க 5 மில்லியன் கிஃப்ட் அப்படின்ற மாதிரி போட்டு இருக்கும். அதை நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்க இன்னும் கலெக்ட் பண்ணல அப்படின்னா போயிட்டு கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றனால அப்டேட்ஸ் ரொம்பவே கம்மியா இருந்தது. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே சிம்பிளா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்ததுல எந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு EOD வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.